எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு மணி லோகேஷ் குக்கிங் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெஜ் கிறிஸ்பி பக்கோடா. வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெஜ் கிறிஸ்பி பக்கோடா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு, கேபேஜ், பீன்ஸ், கேரட் இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு, பெருங்காயத்தூளும் தேவைக்கேற்ப. இப்போ முதல்ல நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையுமே இந்தமாரி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இது கூடவே தேவைக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூளும் தேவைக்கேற்ப. இப்போ இந்த பெருங்காயத்தூளும் உப்பும் இந்த காய்கறியில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கையாலே நல்லா பெசரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்துருக்க மாவு வகையெல்லாம் இந்த காய்கறியோடு சேர்த்து நல்லா பெசரிக்கலாம். நான் பொட்டுக்கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்தமாரி பொட்டுக்கடலையை நான் வாங்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்தமாரி மாவு பதத்துக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே கடலை மாவு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்கறிகளும் மாவும் ஒன்றோடு ஒன்று நல்லா கலக்கிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முதலே நம்ம எடுத்தோடனே நிறைய தண்ணி ஊற்றி பிசறணுமாக்கா பக்கோடா நல்லா வராது. ஸோ இந்தமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்தமாரி பிசைச்சு எடுத்துக்கோங்க. இந்தமாரி பிசறி எடுத்தால் தான் நம்மளோட பக்கோடா நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பக்கோடாவுக்கு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசறி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம அடுத்தது பக்கோடா பொரிக்கலாம். வெஜ் பக்கோடா செய்கிறதுக்கு நான் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க காய்கறியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பக்கெட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு மறுபக்கம் திருப்பி போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சிக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளுக்கு நல்லா பொரியாது, வெளியே மட்டும் உங்களுக்கு பொரிஞ்சு உள்ளுக்கு அப்படியே மாவாகவே இருக்கும். ஸோ இந்தமாரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பக்கோடாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பக்கோடா நீங்கள் சில்லி ஜூஸ் வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ கிறிஸ்பாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதேமாரி நம்ம எல்லா பக்கோடாவையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான சுட சுட வெஜ் கிறிஸ்பி பக்கோடா தயாராகிருச்சு. கண்டிப்பாக இந்த பக்கோடாவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மணி லோகேஷ் குக்கிங் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் வரும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.